எங்கே ஒத்தனை காணத்துக்கில்ல ஐயோ ஐயோ இவர்களோட இந்த கூத்த செய்யலாம் இவங்களோட இந்த கூத்த செய்யலாம் பேசி இது இது அணில் மாசி பொரியல் கேட்க கொடுத்துட்டு வாரேன் இது சுலைமன் தானா ஏதாச்சும் அடி ஒன்று கேட்க கொடுத்துட்டு வாரேன் இப்ராஹிம் தானா இது அடி சோறு ஒன்று கேட்கவா நான் கொடுத்துட்டு வாரேன் எல்லாரும் பட்ட பிசி இதை கூத்து செய்யல இது ஃபோட்டோ எடுக்க சொல்லி வந்துட்டு ஓ ஓ ஓ இப்ராஹிம் தானா இப்ராஹிம் தானா கோயில் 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 கோயிலில் அடிச்சோறுன்னு கேட்க அடிச்சோரை கொடுத்துட்டு வாரேன் டக்குன்னு சொல்லி இப்போ நீங்கள் தானே எனக்கு வந்து இந்த கல்யாண வீட்டில் ஃபோட்டோவில் எடுக்க சொன்ன வர சொன்னவர் செல்லுங்களே நான் யார் இந்த கல்யாண வீட்டில் நான் யார் நீங்கள் தான் இந்த ஃபோட்டோகிராஃபர் இந்த கல்யாண வீட்டு ஃபோட்டோகிராஃபர் நீங்கள் தானே எனக்கு ஃபோட்டோ எடுக்க வர சொன்னது ஓ நான் தான் உங்களை வர சொன்னேன் நான் தான் வர சொன்னேன் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு கொடுது அணில்லேவா இடத்துல வந்த இஸ்தாத்துக்கிட்ட போனாலும் கிட்டவாலும் போயில் இஸ்தாத்துக்கிட்டாலும் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அவத்துக்கு போக விடு அணில் எத்துருமே யாரு யாரு உங்களை ஃபோட்டோ எடுக்கக்கூடாது யாரு சொல்லுங்க எனக்கு நான் கேட்க அந்த பொண்ணு விட்டு பொடியே மாறுவா வந்து கொண்டு ஃபோனுகளால் ஃபோட்டோ எடுக்கான் ஏன்னா கொஞ்சம் மங்களாங்கோ இங்கெல்லாங்கோன்னு சொல்லி ஃபோட்டோ எடுக்கணும்ல அவனால ஃபோனை எடுக்க நான் சொல்லி கேமராவால் எடுத்தாருன்னு உங்களுக்கு ஃபோட்டோ கேமராவால் எடுத்தாருன்னு சொல்லி அவன் சொல்லி அவன்கிட்ட வந்து ஐஃபோன் 16 ப்ரோ தேவோம் இங்கிட்ட கேமரா பார்க்க குவாலிட்டியாக கிளியராக பாட்டுதான் அதால் எடுக்காம அவர் இது மொத்தம் சின்ன கடை எடுக்காதடா கொஞ்சம் நில்லுடா எனக்கு ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லி அவன் சொல்லி சாம்சங் நினைத்தியோ அல்ட்ரா F24 அப்படி ஃபோனாக இந்த கேமரா பார்க்க நல்லா கிளியராக அவன் எனக்கு ஃபோட்டோ எடுக்கூடாது அதுக்கப்புறம் மாப்பிள்ளையும் பொண்ணும் கேமரா பாருங்கன்னு சொல்லி ஃபோட்டோ எடுக்க பார்த்தாக்கா அவங்களுக்கு ஃபோனை பார்த்துக்கோ நிற்க மாப்பிள்ளையும் பொண்ணாட்டி பேசி வேலைப்பா இனமாக்கள் இப்போ பொடியமாற செட்டெல்லாம் மொசக்கேரிக்கும் நான் அவன்கிட்ட ஃபோனை எனக்கு தாரன் இதாக ஃபோனால் எடுக்கட்டும் நான் சின்ன கேமராவில் எடுத்தா எனக்கு கேமராவையும் பார்க்க அவன்கிட்ட ஃபோன் கிளியர்னு சொல்லி ஃபோனால் எடுத்தாட்டான் இப்போ ப்ரொஃபஷனல் கேமராமேன் நிறைஞ்ச இந்த கல்யாண வீட்டில் என்ன கூப்பிட்டு இந்த சும்மா வேலையில்லே ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு கொடுக்குது ஒருத்தருமே கோயில் நில்லுங்களே அப்படியே நில்லுங்களே கல்லுமாய் நில்லுங்க டக்குன்னு அடிசோரை கொடுத்துருவா இல்லாட்டி அவங்கள புலம்பிடுவாங்க பொண்ணு விட்டு பாட்டி சேப்பில் வச்சுக்கணும்னு நான் மாப்பிட்டுலாம் கிடையாது பொண்ணு விட்டு பாட்டி இல்லாட்டி குறை படிக்கும் டக்குன்னு சோத்தை கொடுத்துருவாரே அடிசோரை கொடுத்துட்டு வாரண்ணா இவரோட பேசி வேலையும் இல்லை இந்த இது நீங்கள் அதெல்லாம் கணக்கெடுக்காண்டு ஒசக்கால போகிறதே கொண்டு வரேன்னு சொன்னே நீங்கள் ஓ ட்ரோன் ட்ரோன் இந்த ட்ரோனால் எடுங்களே எல்லாரும் தலை கொசக்கால எல்லாரும் கட்ட உத்தர் இல்லா போகிறதுக்கு கொசக்கால் எடுங்களே அதை ஸ்டார்ட் பண்ணோன்னே சின்னவன் எல்லாம் வந்து கூட அது ரவுண்டு சுற்றி கூட ஹெலிகாப்டர் போகிறேன்ட்டு அதை ஒசக்கேற விடாமல் ஃப்ளை பண்ண விடாமல் கொரோடு சுற்றி கொண்டு ஒசக்கேறக்குள்ள துள்ளி பாஞ்சு ட்ரோனை பிடிக்க பார்க்கானுகள் கோழி முள்ளால் அடிக்கிறானுகள் தண்ணியை ஊற்றுறானுகள் பேசி வேலைப்பா புள்ள அழகொள்ள இந்த பாரு ஹெலிகாப்டர் போகிற தின்னுங்கோன்னு சொல்லி அதை காட்டி புள்ளைக்கு தீர்த்து புள்ள அது எனக்கு வேணும்னு சொல்லி அதை கேட்குறேன் அந்த பொம்பளை வந்து சொல்லி நானா அதை கொஞ்சம் கிடைச்சி பிள்ளைக்கு கொடுங்களே விளையாடத்துக்கு சோறு திண்டு முடிய காட்டி ட்ரோனை கேட்குறேன் 3 லட்சத்தை கொடுத்த ட்ரோனை கேட்க அந்த பிள்ளைக்கு விளையாடத்துக்கான் இனி எங்கே விளப்பம் இல்லாமல் ட்ரோனோட இவனோட ட்ரோனை நாசமாக்கி உடச்சி போடுவாங்க சின்னவன் எல்லாம் சேர்ந்து இப்போ கேமராவாலையும் பிரச்சனை ஒசகால போகிறதுலையும் பிரச்சனை ஏன்னா சரி அட்ஜஸ்ட் பண்ணி செஞ்சு எடுங்களே உங்களுக்கு அட்வான்ஸ் இல்லை தந்தைக்கு சல்லியம் தாரு நீங்கள் ஹெல்ப்பை அடிச்சுட்டாங்க சல்லியை தாரு சரியா சரி போங்களே போய் தடுங்களே ஃபோட்டோ எடுங்களே ஷேப்பில் எடுங்களே இல்லை அப்படித்தான் பிள்ளைகள் அவனை கண்டில்லை இதெல்லாம் கண்டில்லை கேமராண்டா எந்த தெரியா எங்கள் ஊராக்களுக்கு ஒசகால போல ட்ரோன்டா எந்த அதில் தெரிய கண்டு இல்லையே அவனுக்கு இப்போ தானே நீங்கள் இதெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணு கல்யாண வீட்டுகளுக்கு நீ அந்த டைமுக்கு இது வாங்கிக்கும் போக சரி வரும் அது எல்லாமே நீங்கள் கணக்கெடுக்காமல் போய் தடுங்க ஃபோட்டோ எடுங்களே வாங்கி சரியா சரி வந்ததுக்கு நீ எவ்வளோ சரி சல்லி அட்வான்ஸ் எடுத்து ஃபோட்டோ எடுத்தாரு பேலன்ஸை தந்துடுங்க அல்பன்ஸ் அமைச்சோடனே சத்யா நிலுவை இப்போ எடுக்கிறதுக்கு நிலுவோம் எங்கே மாப்பிள்ளை எங்கள் இஷ்டத்தில் மாப்பிள்ளை இல்லை மாப்பிள்ளையை காணும் மாப்பிள்ளைய தூக்கிட்டேன் கூட்டாளி மாதிரி எல்லாம் வந்து மாப்பிள்ளைய தூக்கிட்டேன் வேண்டாம் இந்த போட்டோ எடுக்க தூக்கியா அப்படின்னு சல்லி These nuts, these nuts,